ஹாய் மக்களே, வாங்கிட்டு வந்த செடியை வச்சிடலாமா? அப்படியே வளரணும். நல்லபடியாக நிறைய பூக்கும். இந்த செடி நம்ம இங்கே வைக்க போகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் பிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது, பிச்சாச்சு. இந்த செடியை இப்போ நம்ம இதுக்குள்ள வைக்க போகிறோம். இது இல்லாமல் இருக்குது, அதில் நம்ம தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் செடி வைப்போம். இப்போ இந்த செடியை நம்ம இங்கே வைக்க போகிறோம். வச்சிடலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக இந்த செடியை வைக்க போகிறோம். மக்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் எல்லோரும் லைக் பண்ண மாட்டீங்க. இனிமேல் கண்டினியூஸாக டெய்லி நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, டாட்டா, பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.